வணக்கம் குழந்தைகளா, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? உங்களுக்காக ஆனந்தியத்தை ஒரு கதை பாடல் பாட வந்திருக்கிறேன். இந்த பாடலோட தலைப்பு என்ன தெரியுமா? தூணியிலே சின்ன பாப்பா. இந்த பாடல் புள்ளி புள்ளி மான்குட்டி அப்படிங்கிற கதை பாடல் புத்தகத்திலிருந்து. இந்த பாடல்களை எல்லாம் எழுதியது யாரு? நம்ம கன்னிக்கோவில் ராஜா மாமா அவர்கள். பாடலுக்குள்ள போலாமா? தூளியிலே சின்ன பாப்பா படுத்து இருந்தது, சின்ன எறும்பு உணவு தேடி அங்கே வந்தது. தூளியிலே சின்ன பாப்பா படுத்து இருந்தது, சின்ன எறும்பு உணவு தேடி அங்கே வந்தது. பிஞ்சு விரலை பிடித்து கொண்டு மேலே போனது. எறும்பு ஊற சின்ன பாப்பா உடம்பை அசைத்தது. பிஞ்சு விரலை பிடித்து கொண்டு மேலே போனது. எறும்பு ஊற சின்ன பாப்பா உடம்பை அசைத்தது. பயந்து போன சின்ன எறும்பு கடித்து விட்டது. வலியில் பாப்பா அலறி அழுது உச்சா போனது. பயந்து போன சின்ன எறும்பு கடித்து விட்டது. வலியில் பாப்பா அலறி அழுது உச்சா போனது. ஈரம் மேலே பட்டதுமே எறும்பு விழுந்தது. சின்ன பாப்பா தலையை நீட்டி எட்டி பார்த்தது. ஈரம் மேலே பட்டதுமே எறும்பு விழுந்தது. சின்ன பாப்பா தலையை நீட்டி எட்டி பார்த்தது. தரையிலிருந்த கரடி பொம்மை மெல்ல சிரித்தது. பொம்மை பார்த்த சின்ன பாப்பா அழுகை நின்றது. தரையிலிருந்த கரடி பொம்மை மெல்ல சிரித்தது. பொம்மை பார்த்த சின்ன பாப்பா அழுகை நின்றது. எட்டி பிடிக்க முயன்று முயன்று தோற்று போனது. பொம்மை சிரிக்க பாப்பா மீண்டும் அழுது வழிந்தது. எட்டி பிடிக்க முயன்று முயன்று தோற்று போனது. பொம்மை சிரிக்க பாப்பா மீண்டும் அழுது வழிந்தது. அழுது வழிந்தது. தூளியிலே சின்ன பாப்பா படுத்து இருந்தது, சின்ன எறும்பு உணவு தேடி அங்கே வந்தது. தூளியிலே சின்ன பாப்பா படுத்து இருந்தது, சின்ன எறும்பு உணவு தேடி அங்கே வந்தது. பிஞ்சு விரலை பிடித்து கொண்டு மேலே போனது. எறும்பு ஊற சின்ன பாப்பா உடம்பை அசைத்தது. பிஞ்சு விரலை பிடித்து கொண்டு மேலே போனது. எறும்பு ஊற சின்ன பாப்பா உடம்பை அசைத்தது. பயந்து போன சின்ன எறும்பு கடித்து விட்டது. வலியில் பாப்பா அலறி அழுது உச்சா போனது. பயந்து போன சின்ன எறும்பு கடித்து விட்டது. வலியில் பாப்பா அலறி அழுது உச்சா போனது. ஈரம் மேலே பட்டதுமே எறும்பு விழுந்தது. சின்ன பாப்பா தலையை நீட்டி எட்டி பார்த்தது. ஈரம் மேலே பட்டதுமே எறும்பு விழுந்தது. சின்ன பாப்பா தலையை நீட்டி எட்டி பார்த்தது. தரையிலிருந்த கரடி பொம்மை மெல்ல சிரித்தது. பொம்மை பார்த்த சின்ன பாப்பா அழுகை நின்றது. தரையிலிருந்த கரடி பொம்மை மெல்ல சிரித்தது. பொம்மை பார்த்த சின்ன பாப்பா அழுகை நின்றது. எட்டி பிடிக்க முயன்று முயன்று தோற்று போனது. பொம்மை சிரிக்க பாப்பா மீண்டும் அழுது வழிந்தது. எட்டி பிடிக்க முயன்று முயன்று தோற்று போனது. பொம்மை சிரிக்க பாப்பா மீண்டும் அழுது வழிந்தது. அழுது வழிந்தது. இந்த பாடல் உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். இன்னொரு பாடலோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நெல்லை அன்புடன் ஆனந்தி. நன்றி, வணக்கம்.